மக்களே வீடியோ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். எல்லா வெடியுமே அது என்னென்ன வெடி இருக்குன்னு சொல்லிட்டு A to Z கிட்டத்தட்ட மொத்தம் 41 வெடி இதில் இருக்குது. இந்த அதுக்கப்புறம் கலர் ராக்கெட்டு, அதுக்கப்புறம் சங்கு சக்கரம் சொல்லுவோம். ஏகப்பட்ட வெடி கலெக்ஷன் பாருங்கள். என்னென்ன வெடி எல்லாமே கிட்டத்தட்ட 18 வருஷம் கழிச்சு கூட முத வெடியை வெடிக்க போகிறோம். இது சின்னது தெரியுதா மக்களே? இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலு, அதனால் நம்ம என்ன வெடி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் ஸ்ரீ பாலாஜி வெடி இதான் நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க உள்ள எத்தனை வெடி எவ்வளோ இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். எல்லாம் இந்த வெடி தான் இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பின்னாடி பாருங்கள், எல்லா வெடியுமே அது என்னென்ன வெடி இருக்குதுன்னு சொல்லிட்டு A to Z கிட்டத்தட்ட மொத்தம் 41 வெடி இதில் இருக்குது இந்த பாக்ஸுக்குள்ள. சரியா? வாங்க என்ன வெடி இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். something like that. 100 वाला इलेक्ट्रिक लैपटॉप புலி வெடி இருக்குது, டைகர். இது நாங்கள் சீனி வெடின்னு சொல்லுவோம். சில 90s கிட்ஸ்லாம் வந்து சீனி வெடின்னு சொல்லுவோம். இது வந்து சரஸ் வெடி அந்த இது. அதுக்கப்புறம் இது ஏதோ போக்கிமேன் படம் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இது என்ன சப்பு அந்த பிக்சர் மாதிரி இருக்குது அந்த இது. அதுக்கப்புறம் கலர் ராக்கெட்டு, அதுக்கப்புறம் சங்கு சக்கரம் சொல்லுவோம் அந்த இது இருக்குது. அதுக்கப்புறம் அந்த இருக்குது சீனி வெடி பாக்கெட் இருக்குது. அதே மாதிரி 41 வகையான வெடின்னு சொல்லிட்டு அப்படியே காட்டுறேன். பாக்ஸில் பாருங்கள். எல்லாமே 1000 இதை பற்ற வைக்கிறாங்கல்ல. கொஞ்சம் பைக்கெலாம் இப்போ தான் போகுது. இல்லை வைக்கிறாங்களா? அப்படியே கட்டு. ஏன் மக்களே, எல்லா சைடும் வெட்டி அடி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 18 வருஷம் கழிச்சு கூட முத வெடியை வெடிக்க போகிறாங்க. தெரியுதா?
எல்லாத்தையும் கொட்டி வை. கொட்டி வச்சா அப்புறம் ஒழுங்கா வெடிக்காது. நல்லா வெடிக்கும் வை. தீப்பெட்டி வேணும் போல இருக்குல. இந்த கையில் வச்சிருக்கு பாரு அது. அதை குடுக்கலாம். தீப்பெட்டி பொறுத்தாத. அதில் வை. இது வந்து கேமரா வெடி வை. இப்போ என்னென்னு வெடிக்க போகுதுன்னே தெரியலையா. தீப்பெட்டி வேணும். மேட்ச் இந்தா ஆஃப் பண்ணிட்டேன். கேமரா லைட் ஆஃப் பண்ணிட்டேன். கேமரா வெடி வந்து கேமரா லைட் மாதிரியே விட்டு வருது. இவ்வாறு இன்னும் ஃப்ளாஷ் லைட் மாதிரிலாம் அடிக்குது.